யார் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்தீங்கன்னா 100% கியூர் பண்ணி தரேன். 10 நாள்ல உங்க பழைய முடி உங்க தள்ள பார்க்கலாம். 10 நாள்ல உங்க பழைய முடி உங்க தள்ள பார்க்கலாம். சொட்டையா இருக்கேன், என் வாழ்க்கை போச்சு, எனக்கு வந்து வாழவே முடியல, நான் சூசைட் பண்ணிக்க போறேன், அந்த மாதிரி கேசஸ்லாம் ஆயிரக்கணக்கான, அது ஒரு விஷயமே இல்லை. மேக்ஸிமம் 4 monthsலேருந்து 6 monthsல உங்களுக்கு ரிசல்ட்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி லைவ் வீடியோ போடுறதுல நான் தான் அறிமுகப்படுத்துன்னு சொல்லலாம். இப்போ அவன் தான் இங்க நம்பர் 1. குவாலிட்டி செக் சொல்றீங்க பாத்தீங்களா, உங்களுக்காக சொல்றேன். யாருமே வீடியோவை உள்ள எடுக்க விட மாட்டாங்க. டிரான்ஸ்பிளான்டேஷனை பத்தி என்ன நினைப்பீங்க? அது ஒரு பெரிய ப்ராசஸ், இல்ல அது ஒரு பெரிய விஷயம், பயமா இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனா அது அவ்வளவு பெரிய விஷயமே கிடையாது. போயிட்டு எல்லா ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிட்டு வாங்க, எவ்வளவு பிரைஸ் தராங்க, அதுக்கு தராங்க, நோட் பண்ணிக்கங்க. அப்புறம் நீங்க வாங்க, கண்டிப்பா கேட்கலாம். இந்த பையனுக்கு என்ன வயசு ஆகுது? என்ன வயசு? வயசுக்கும் செயலுக்கும் சம்பந்தம். ஹாய் மேட்சஸ், வெல்கம் பேக் டு விஎல்எஸ் கேங். ஸோ இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்திருக்கோம். ஸோ நிறைய பேர் ஹேர் ஸ்டுடியோ வீடியோ போட்டுருக்கோம் சென்னையில், திருச்சியில். ப்ரோ சேலம் வந்து போடுங்க அப்படின்னு சேலத்தை கரெக்டாக ஹேர் ஸ்டுடியோக்குள்ள வந்துட்டோம். ஸோ உள்ளே போயிட்டு நம்ம என்னெல்லாம் இருக்குது, ஸோ இங்கே என்ன மாதிரிலாம் சொல்ல பண்ணிட்டு இருக்காங்க, என்ன மாதிரிலாம் உங்களுக்கு டவுட் இருக்கோ எல்லா டவுட்டுமே உள்ளே போய் கேட்க போகிறோம். ஸோ சேலம் மக்கள் யாராவது பார்த்துட்டீங்கன்னா நிறையா பேர் நீங்கள் கேட்டால் மட்டும்தான் சேலத்துக்கு வந்து ஸோ எங்கே அட்ரஸ் எல்லாமே உள்ளே போய் நான் கேட்டு சொல்கிறேன். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நீங்கள் ஒரு ஹேர் டிரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்க, இல்லை வந்து ஹேர் லாஸ் ஆகல அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா டவுட்டும் உள்ள போய் கேட்குறேன். ஸோ பை த பை நீங்கள் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாங்களே விசாரிக்கலாம். ஸோ கைஸ் உள்ள வந்தாச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சேலம் கிளினிக்ல இருக்கோம். நம்ம கூட மேடம் இருக்கோம். ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க? சூப்பர். நம்ம நிறைய பேர் திருச்சியில போட்டிருக்கோம், அப்புறம் சென்னையில போட்டிருக்கோம், சார் பேசியிருப்பாரு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் சேலத்துல மேடம் இருக்கோம். மேம் இப்போ நம்ம அட்ரஸ் கடை சொல்லுங்க, கிளினிக் எங்க இருக்கு? சேலம் 3 ரோட் நியூரோ ஃபவுண்டேஷன் ஆப்போசிட். ஓகே. இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து கொஞ்சம் தெரிய வந்திருக்கு. நாங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இப்போ தெரியாதவங்களுக்கு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் என்னன்னா அது சேஃபா? ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்ங்கிறது பால்டா இருக்கிறவங்களுக்கு பண்ணலாம், இல்ல டென்சிட்டி ரொம்ப கம்மியா இருக்கிறவங்களுக்கு பண்ணலாம். டோனர் ஏரியான்னு சொல்லுவாங்க, பேக் சைடு இங்க இருந்து எடுப்பாங்க. அங்க பத்தல அப்படின்னா நம்ம பியர்ல இருந்து டோனர்ஸ் எடுத்து பண்ணுவோம். ஹேர் ஃபாலிகல் FUE மெத்தட்ல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. ஹேர் ட்ரீட்மெண்ட் யாரெல்லாம் பண்ணலாம்? 20 இயர்ஸ்ல இருந்தே பண்ணலாம். நம்ம ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட்டா பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு எல்லாரும் பார்த்துட்டு என்னென்ன டெஸ்ட் எடுக்கணும்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. தைராய்டு எடுப்போம், HIV, ஹெப்பாடைட்டிஸ் B, அப்புறம் ப்ளீடிங் டைம், கிளாட்டிங் டைம், கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் எல்லாமே நம்ம எடுத்து பார்த்துட்டு தான் நம்ம பண்ணுவோம். இதெல்லாம் கரெக்ட்டா இருந்தா மட்டும் தான் பண்ணுவீங்க. சுகரும் BP எல்லாமே செக் பண்ணிட்டு தான் நம்ம பண்ணுவோம். ஓகே. யாரெல்லாம் பண்ண கூடாது மேம்? அதாவது பண்ணக்கூடாதுன்னு இல்லை, நம்ம ஃபிட்னஸ் வாங்கிட்டு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ மேஜர் ஆப்ரேஷனோ இல்லை ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்காங்களோ அவங்க வந்து அவங்களோட பாடி கண்டிஷன் நார்மலாக இருக்குதுன்னா நம்ம பண்ணிக்கலாம். அது ஜெனரல் ஃபிசிஷியன் கிட்ட நம்ம ஃபிட்னஸ் வாங்கிட்டு நம்ம பண்ணுவோம். அந்த மாதிரி மேக்ஸிமம் இருக்காது, 20% தான். மேக்ஸிமம் 50 வரைக்கும் குள்ள பண்ணா நம்ம சேஃபா இருக்கலாம். ஓகே. சோ இப்போ வந்து ஹேர் ட்ரீட்மெண்ட் அதாவது ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாதவங்க டென்சிட்டி நிறைய பேர் கேட்பாங்க, என்ன மாதிரி டென்சிட்டி நீங்க பண்ணுவீங்க? உங்க ஹேர் டென்சிட்டி இந்த பேக் சைடு டோனர் சைடு எவ்வளவு டென்சிட்டி இருக்கு அதே டென்சிட்டினா நம்ம இங்க கொடுக்க முடியாது. எனக்கு அதிகமா வேணும் அப்பலாம் கேட்டா நம்ம வெளில இருந்து வாங்கி வைக்க போறது, நம்மளோட ஓன் ஹேரை தான் எடுத்து வைக்க போறோம். சோ இங்க எவ்வளவு டென்சிட்டி இருக்கோ அதே டென்சிட்டி தான் இங்க வரும். ஓகே ஓகே. பின்னாடி என்ன மாதிரி டென்சிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்க ஃப்ரண்ட்லயுமே வைப்பாங்க. ஓகேங்களா? சோ இப்போ வந்து எனக்கு வந்து பால்ட் ஆகல, அப்ப லைட்டா தான் அங்கங்க கேப் தெரியுது, அப்படி எனக்கு வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவீங்களா? டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கு கூடிய சான்சஸ் இருக்கு. ஏன்னா நம்ம ஸ்கின் லேயர்ல வந்து கீழே ஃபாலிகல்ஸ் பக்கத்துல இருக்கும். ஒரு நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்றதும் நம்ம ஃபாலிகல் எடுத்து தான் பண்றோம். ஒரு ஃபாலிகல் எடுத்து வைக்கிறோம்னா வைக்கிற இடத்துல ஹேர் ரூட் சொல்றாங்க. ஓகேங்களா? ரைட். ஒரு ஃபாலிகலுக்கும் இன்னொரு ஃபாலிகலுக்கும் கேப் இருந்தாதான் நம்ம இன்னொரு ஃபாலிகல் எடுத்து வைக்க முடியும். அப்படி வைக்கல அப்படின்னா ஆல்ரெடி இருக்கிற ஃபாலிகல் மேலேயே நம்ம வச்சோம்னா இருக்கிற ஃபாலிகலும் பிரேக் ஆகும், நம்ம வைக்கிற ஃபாலிகலும் பிரேக் ஆகும். ஸோ இருக்கிற கேப் பெருசாக தான் ஆகுமே தவிர சின்னதாகாது. ஸோ நம்ம பார்த்துட்டு அப்புறம் தான் டிசைட் பண்ண முடியும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியுமா இல்லை GFC ட்ரீட்மெண்ட். ஓகே. அந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியாத சிச்சுவேஷன்ல தான் நம்ம ட்ரீட்மெண்ட் GFC PRP பண்ணுவோம். ஓகே. உள்ள வரலாம். வாங்க வாங்க. ஹலோ. ஓகே. ஹாய். இப்போ எப்படி நடந்துட்டு இருக்கோம்? இப்பதான் 2 பேஷண்ட் வெளியே போனாங்க பாத்தீங்களா பண்ணிட்டேன். அதாவது ஆக்சுவலி நீங்க வந்து எதுக்கு இதெல்லாம் நம்ம காட்டுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா,
நீங்கள் டிரான்ஸ்பிளான்டேஷனை பற்றி என்ன நினைப்பீங்க? அது ஒரு பெரிய ப்ராசஸ் இல்லை, அது ஒரு பெரிய விஷயம், பயமாக இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் அது அவ்வளோ பெரிய விஷயமே கிடையாது. ஸ்கின்ல பண்ணுற ஒரு டாட்டூஸ் போடுறதோட கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகும். இப்படி சொல்கிறதுனால நீங்கள் ஒரு விஷயம் தப்பாக புரிஞ்சிக்கூடாது. அது பயப்படக்கூடிய விஷயங்கள் கிடையாது. எல்லாரும் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் நினைக்கலாம்ல இது வந்து வெளிநாட்டில் தான் வெளிநாட்டுக்காரங்க தான் பண்ணிப்பாங்க, இப்போ இங்கே இருக்கிறவங்க யாரும் தமிழ்நாட்டில் யாரும் பண்ணிக்க மாட்டாங்க. அதாங்க வெள்ளைக்காரங்க வேலை செய்கிறாங்க. அவ்வளோதான். ஓகே, ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப நார்மல். ஒரு எல்லா பேரும் ஈஸியா வந்து பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அந்த மைண்ட் செட் வரணும். அது ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா பிரதரும் நானும் வந்து நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, எல்லாமே லைவா தான் போடுறோம். அதுக்கு ரீசன் என்ன பிரதர்? அதுக்கு என்ன அவங்களுக்கு அதான் எனக்கு தெரியுது. அவங்க சொல்லுங்க ஏன் அப்படி லைவா போட்டு காமிச்சிட்டே இல்ல, அதுதான் சொல்றேன். இப்ப நான் உள்ள வச்சிருக்கேன். இப்ப எங்கன்னா ஓட்டி தர ரூம்ல இருக்கும் லைட்டா. இப்ப உள்ள இருக்கீங்கன்னா நீங்க அப்ப இது எவ்வளவு எளிமையான விஷயம். இப்ப உங்களுக்கு புரியுதாங்களே எவ்வளவு எளிமையான விஷயம். சோ அந்த எளிமை வந்து எல்லாருக்கும் புரியும். இப்ப உங்களுக்கு புரிஞ்சிச்சு. இப்ப நீங்க நம்பிக்கை ஒரு 10 பேர் கேட்டா சொல்லுவீங்க, இந்த வீடியோ பார்த்து புரிஞ்சிரும், நிறைய புரியும், கட்டாயமா புரியும். புரியாதவங்களுக்கு தான் இது ஒரு பாதுகாப்பானது. அப்புறம் நீங்க பயப்படு ஹேர் இல்லை, அதாவது சொட்டையா இருக்கேன், என் வாழ்க்கை போச்சு, எனக்கு வந்து வாழவே முடியல, நான் சூசைட் பண்ணிக்க போறேன், அந்த மாதிரி கேசஸ்லாம் ஆயிரக்கணக்கான. அது ஒரு விஷயமே இல்லை. 10 நாள்ல உங்க பழைய முடி உங்க தள்ள பார்க்கலாம். மேஜிக் மாதிரி அப்படியே வாழ்க்கையே மாறிடும். சிம்பிள். இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க, பெரிய வலியில அப்புறம் ஒரு கான்சியஸ்ல தான் இருக்காரு. இது வந்து பெரிய மயக்க மருந்து கொடுத்தோம் நாங்க டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணல. இப்ப கொடுக்கறது பேர் லோக்கல் அனஸ்தீசியா. இது ஸ்கின்ல கொடுக்கப்படுறது. ரைட்டா, இது ஸ்கின்ல தான் கொடுக்குறோம், பாதுகாப்பானது தான். இப்போ நேற்று வந்து இந்த பகுதியை எடுத்து ஒரு லேயர் பண்ணிருக்கோம். இப்போ இந்த பகுதியை எடுக்கிறோம், அண்ணன் பகுதியை. இதை நம்ம பார்க்கலாம். ஸோ பயப்படக்கூடிய விஷயங்கள் எதுவும் இல்லைன்றனால தான் அதை சொல்றேன் உங்களுக்கு. ரைட்டுங்களா, ஒரு பாதுகாப்பானது தான். நம்ம டிரான்ஸ்பிளான்டேஷன் நேரில் பார்த்துருக்கோம், ட்ரீட்மெண்ட் நேரில் பார்க்குறோம். அப்புறம் அந்த குவாலிட்டின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது சொல்லுங்க முதல்ல. ஏன்னா இது ஒரு வீடியோன்றது ஒரு சாதனம் இல்லை, அது ஒரு ஐடி மாதிரி வச்சுங்களேன். ஏன்னா அதை வச்சு நம்மளால என்ன வேணா நாளைக்கு எதனா ஒரு ப்ராப்ளம்னா இதுவே நமக்கு ஆதாரமாக இருக்கும். ரைட்டா, ஏன்னா டிரான்ஸ்பிளான்ட் துறையிலேயே நான் இது வரைக்கும் சவுத் இந்தியாவில் அதிக கேஸ் பண்ணுவேன், வேர்ல்டில் கேஸ் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி லைவ் வீடியோ போடுறதுல நான் தான் அறிமுகப்படுத்தினு சொல்லலாம். 6 வருஷமா லைவ் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். லிங்க் கூட தரேன். லைவ் வீடியோ நிறைய போடுறேன் நான் இந்த மாதிரி. எதுக்குன்னா மக்களுக்கு புரிதல் வேணும். முதல்ல தயாரா இருக்கு, நீங்க தயாராங்க. நீங்க தயாரா போதும், நாங்க உங்களுக்கு தயாரா. சரி, ஓகே. இப்போ நம்ம அப்படியே வெளியே போவோம். வெளியே சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு, என்ன மாதிரிலாம். அப்புறம் நீங்க இது ஒரு கிளினிக் பெரிய அப்படின்னா ரொம்ப ஜாலியா தான் இருக்கும். இங்க வந்தீங்கன்னா பெரிய நீங்க பிளட் எடுக்கும்போது பார்க்கலாம், எல்லா விஷயத்துலயும் ரொம்ப சாதாரணமா இருக்கும். ஓபனா இருக்குங்க. அதான் ஓபனா இருக்கு. இருக்குனா வளரும், இல்லனா இப்ப எல்லாரும் ஆவதா என்னன்னு சொல்றப்ப பேசுறாங்க. அதனால யார் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்தீங்கன்னா 100% கியூர் பண்ணி தரேன். அது எதுவா இருந்தாலும் சரி. எனக்கு பியர்ட் இல்லனா பியர்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் எல்லாமே பண்ணிக்கலாம். அதாவது ஹேர் சம்பந்த ரிலேட்டடான எல்லா விஷயமும் சென்னை ஹாஸ்பிட்டல் தி பெஸ்ட். ஒண்ணு கவலைப்படணும்னா காஸ்ட் வைஸ் நீங்க வெளிய சர்ச் பண்ணிட்டு வரலாம். கூகுள்ல எதுல வேணா சர்ச் பண்ணுங்க. இல்ல நம்ம கூகுள் ரேட்டிங்ல கூட போய் பார்க்கலாம் நீங்க. ஓகே, ரைட்டா. எல்லாமே போயிட்டு எல்லா ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு செக் பண்ணிட்டு வாங்க. எவ்வளவு பிரைஸ் தராங்க, இதுக்கு எவ்வளவு தராங்க, அதுக்கு எவ்வளவு தராங்க நோட் பண்ணிக்கங்க. அப்புறம் நீங்க வாங்க. கண்டிப்பா கேதா. இன்னொரு விஷயம்னா நாங்க யூஸ் பண்ற மெட்டீரியல் நீங்க நேரடியா பார்க்க முடியும். இப்போ வந்து குவாலிட்டி செக் சொல்றீங்க பாத்தீங்களா, உங்களுக்காக சொல்றேன். யாருமே வீடியோவை உள்ள எடுக்க விட மாட்டாங்க. இப்போ குவாலிட்டி இன் கேஸ் ஏதாவது சம்திங் ஏதாவது இருக்குன்னா இப்படி வீடியோ உள்ள காட்ட விட மாட்டாங்க. ஓகேங்களா, சோ அதுலயே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இவ்வளவு டிரான்ஸ்பிளான்ட் இருக்காங்க, எல்லாமே பக்காவா பண்ணிட்டு இருக்காங்க. சோ அடுத்து அப்படியே என்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படியே. சோ பிரதர் என்னலாம் பண்றேன் அப்படியே உங்களுக்கு அப்படியே போலாம். இப்போ நம்ம பிளட் டிராப் பண்ணிருக்கோம். சோ சென்ட்ரிஃபியூஜ் மிஷின்ல நம்ம வாங்க, அதை உங்களுக்கு நான் சொல்றேன் எப்படின்னு பாங்க. இப்போ பிளட் டிராப் பண்றோம், இப்படியே உள்ள வாங்க. மிஷின் காட்டுங்க. ஸோ இது சென்ட்ரிஃபியூஜ் மிஷின். இதில் தான் நாங்கள் போட்டு இது பண்ணோம். பார்த்தீங்களா இதில் எத்தனை டியூப் போட்டு வச்சிடும் பாருங்க. தெரியுதுங்களா? தெரியுதுங்களா இப்போ உங்களுக்கு எல்லாமே? இதான் மிஷின். ஆமா, இதான். இப்போ வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியாதவங்களுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மென்ட் அவேலபிள்? நம்ம கிட்ட வந்து ஸ்டெம் செல் இருக்குது, பிஆர்எஃப் இருக்குது, அது இல்லாம பயோ பிஆர்பி இருக்குது, நார்மல் பிஆர்பி, ஜிஎஃப்சி எல்லாமே இருக்குது. ஓகேங்களா, இந்த பிஆர்பி ஜிஎஃப்சி அப்படினா என்ன? பிஆர்பிங்கிறது பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா, ஜிஎஃப்சிங்கிறது growth factor concentrate. ரெண்டுமே வந்து உங்க பிளட்ல இருக்கிற ப்ராடக்ட்ஸ் தான். பிஆர்பில வந்து உங்களுக்கு பிளட் ஃபில்டர் ஆகுறப்ப பிளாஸ்மா நமக்கு கிடைக்கும். growth factor concentrate அதாவது பிளாஸ்மாவோட பியூரிஃபைட் ஃபார்ம். அது வந்து நம்ம பிளட்ல இருந்து வேற ஒரு ஆட்டோக்ளேவ் மெஷின்ல நம்ம பண்ணுவோம். ஓகேங்களா, அது பண்றப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா இருக்கும், இன்னும் கொஞ்சம் வந்து பெயின் லெஸ்ஸா இருக்கும் பிஆர்பியை விட. பிஆர்பியோட ட்ரீட்மென்ட் பண்றப்ப நமக்கு எத்தனை நாள் டிஃபரன்ஸ் தெரியும்? ஓகேங்களா, நீங்க 15 டேஸ் ஒன்ஸ் ரெகுலரைசேஷன் இருக்கணும். உங்களுக்கு ரெகுலரா ஒரு கேப் வச்சுக்கணும். 15 டேஸ்னா 15 டேஸ், 20 டேஸ்னா 20 டேஸ், மேக்ஸிமம் 15 to 1 month குள்ள நம்ம ஒரு செஷனுக்கும் கேப் இருக்கு. மேக்ஸிமம் 4 monthsல இருந்து 6 monthsல உங்களுக்கு ரிசல்ட்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இல்ல மேம் என்னால வர முடியாது, 1 month தான் வருவேன் அப்படினா 1 month once வரலாம்.
ஓகேங்களா. மேக்ஸிமம் உங்களுக்கு 1 மந்த் வரைக்கும் நீங்க எடுத்துக்கலாம். மெயின்டெனன்ஸ்ங்கிறது தான் இது பிஆர்பியும் சரி ஜிஎஃப்சியும் சரி. சோ அந்த ரெகுலரைசேஷன் தடுக்கிறதுக்கு தான் அந்த பிஆர்பியும் ஜிஎஃப்சியும் நம்ம ஓகே ஓகே. சோ இதுக்கெல்லாம் பிரைसेस என்ன மாதிரிலாம் வருது மேம்? பிஆர்பி வந்து 1500 ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜிஎஃப்சி வந்து 2000 ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 2000 ஆகுது. ட்ரீட்மென்ட் பாத்தீங்கன்னா 1500 ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது கரெக்ட்டா? இப்ப டிரான்ஸ்பிளான்ட்லாம் பண்ணா என்ன ரேஞ்சில இருந்து என்ன ரேஞ்ச் வரைக்கும் இருக்கும்? டிரான்ஸ்பிளான்ட் வந்து 25000 ல இருந்து மேக்ஸिमम 50000 வரைக்கும் பண்ணலாம். 50000 வரைக்கும் பண்ணலாம். ஓகே. என்ன மாதிரி நாளும் இதுக்குள்ள தாண்டாது மேல தாண்டாது. ஃபுல் பாய்டா இருந்தா 50000 மேக்ஸिमम 50000. ஓகே. இவ்வளவு வரைக்கும் இந்த நான் வரைக்கும் எவ்வளவு ட்ரீட்மென்ட் பண்ணிருக்கீங்க மேம்? நம்ம சென்னை ஹேர் ஸ்டுடியோ கிளினிக் வந்து இது வரைக்கும் சென்னையில 5 இயர்ஸா ரன் ஆயிட்டு இருக்கு. 5 இயர்ஸ்ல பர் டேக்கு மேக்ஸिमम 3 to 4 டிரான்ஸ்பிளான்ட்ஸ் வரைக்கும் நம்ம பண்றோம். ஓகே. சோ நான் பார்த்தேன் நம்ம கூட நீங்க உங்க YouTube பார்த்துட்டு கூட ஒருத்தர் வந்திருக்காரு. நிறைய பேர் எனக்குமே கால் பண்ணி கேக்குறீங்க என்ன மாதிரி இது பண்ணலாமான்னு. சோ நான் சஜஸ்ட் பண்ணுவேன். சோ மேக்ஸிமம் பார்த்தா அங்க வந்து கிரவுட் வந்துட்டே இருப்பாங்க. நீங்க வந்து உங்களுக்கு வந்து பிரைஸ் வரையும் சரி உங்களுக்கு குவாலிட்டியும் சரி பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதனால ஓகேங்களா. உங்களுக்கு வந்து பயப்படவோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை ஓகேங்களா. ஸோ நிறைய பேருக்கு வந்து ஒரு சின்ன டவுட் இருக்கும் என்னன்னா பிரைஸ் இந்த அளவுக்கு இருக்கு இந்த மாதிரி குவாலிட்டிஸ்லாம் இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு ஃபுல்லா எல்லாமே ஸ்டெரைல் என்விரான்மெண்ட்ல தான் நம்ம பண்ணுவோம். டெக்னீஷியன்ஸுமே சரி ஏரியாஸுமே சரி ஓடி தியேட்டர்ஸா இருக்கட்டும் டிஆர்பி ரூம்ஸா இருக்கட்டும் எல்லாமே ஸ்டெரிலைஸ்டு ரூம்ஸ் தான் உங்களுக்கு. ஓகேங்களா. டிரான்ஸ்பிளான்ட்ங்கிறது சென்னையிலயும் நாங்க பண்றோம், திருச்சியிலயும் பண்றோம், பிஆர்பி சேலம் பாண்டிச்சேரி அங்கேயும் பண்றோம். ஓகேங்களா. சோ நம்ம இப்ப வந்து பேஷண்ட் வராங்கன்னா டெர்மடாலஜிஸ்ட் பார்த்துட்டு போவாங்களா இல்ல எப்படி? டெர்மடாலஜிஸ்டும் இருக்கும், காஸ்மெட்டாலஜிஸ்டும் இருக்கும். ஓகே. அவங்க கன்சல்டன்ட்ஸ் ஃபுல்லாவே டெர்மடாலஜிஸ்ட் எதர் இல்லனா காஸ்மெட்டாலஜிஸ்ட். ஓகே. சோ அவங்க பண்ணிட்டு தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. ஓகே. சோ உங்களுக்கு வந்து ஒரு கிளியர் கட்டா ஐடியா கிடைச்சிருக்கு என்ன மாதிரிலாம் பண்ணலாம்னு. சோ இன் கேஸ் சேலம்ல இருக்கீங்கன்னா இங்க வந்து நீங்க வந்து அப்ரோச் பண்ணிக்கலாம். இல்லப்பா நான் வந்து சென்னை இருக்கேன் திருச்சி இருக்குன்னா அங்க போய் அப்ரோச் பண்ணிக்கலாம். பாண்டிச்சேரியிலுமே இருக்கும். பாண்டிச்சேரியிலுமே இருக்கு. ஓகே. ரொம்ப தேங்க்ஸ் முக்கியம். ஓகே.